குருவருளும் திருவருளும் எல்லோருக்கும் கிடைக்க சேவிக்கிறேன். ஆத்ம நமஸ்காரம். நம்ம கிராமத்து வழக்குப்படி பார்க்கும்பொழுது சுக்கு மிளகு திப்பிலி தெரியாதவன் தப்பிலிம்பாங்க. ஆனால் சுக்கை விட ஒரு மருந்தில் உயர்ந்த மருந்தும் இல்லை, முருகக்கடவுளை விட மிஞ்சின தெய்வமும் இல்லை என்பது நம்மளுடைய மூதாதையர் திருவாக்கு. ஆகையினால் நாம் அனுதினமும் சுக்கு ஒரு 100 கிராம், மிளகு ஒரு 50 கிராம், சீரகம் ஒரு 20 கிராம், மல்லி ஒரு 100 கிராம், அதிமதுரம் ஒரு 25 கிராம், சித்தரத்தை ஒரு 100 கிராம், இதை சமபங்காக எடுத்து நல்ல மிக்சியில் கொடுத்து அடித்து, ஆனால் இது சித்தரத்தை மிக்சியில் விட்டு அடிக்கும்பொழுது ரொம்ப கடினமாக இருக்கும். அதை உரலில் விட்டு நல்ல பவுடர் ஆக்கி சமபங்காக எடுத்து 2 ஸ்பூன் நல்லா கொதிக்கிற வெந்நீரில் போட்டு வெந்நீரில் கொதிக்க வைத்து அதில் பனங்கல்கண்டோ இல்லை பனை வெல்லமோ போட்டு டீக்கு பதிலாக அதை உபயோகப்படுத்தி வந்தோம்னால் நமக்கு பித்தம் தெளியும், சளி கபம் இப்படி ஒன்றதெல்லாம் சீர்படும், நல்ல தேக ஆரோக்கியம் படும், நல்ல கான்ஸ்டிபேஷன் அந்த மலச்சிக்கல்ன்றது இல்லவே இருக்காது. இதை நாம் அனுதினமும் உபயோகப்படுத்தி வந்தால் நம்ம உடம்பு ஆரோக்கியப்படும். நான் இதை அனுதினமும் உபயோகப்படுத்தி வந்திருக்கிறேன். நீங்களும் இதை உபயோகப்படுத்துங்கள். நோயில்லா வாழ்வதற்கு இது ஒரு அற்புதமான ஒரு மாமருந்தாகும். ஆத்ம நமஸ்காரம்.